ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கிராங்க் ஷாஃப்ட் நல்ல கண்டிஷனில் இருக்குதா இல்லை டெத்து கண்டிஷனுக்கு போயிடுச்சா, அதாவது சவுண்டு வர்ற கண்டிஷனுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா அப்படிங்கிறத பற்றி எப்படி நம்ம செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எப்படி கிராங்க் ஷாஃப்ட் பின் இறக்கியிருப்பாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இது ஒரு டேமேஜான கிராங்க் ஷாஃப்ட்டு. இதை நான் ரிமூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பின்னை பாருங்கள். இதில் இந்த இடத்துல அப்படியே இந்த பேரிங் இது கிராங்க் ஷாஃப்டோட கிராங்கோட பின் பேரிங்னு சொல்லக்கூடிய பகுதி. இந்த பின் பேரிங் ஃபஸ்ட்டு இதில் மாட்டிடுவாங்க. அது மேலே தான் இந்த கிராங்கோட கனெக்டிங் ராடை மாட்டுவாங்க. இது கரெக்டான ஆயில் சப்ளை இருந்துச்சுன்னா ரொம்ப நாள் ஓடும். இதில் குறையே நம்ம சொல்ல முடியாது, ரொம்ப நாள் ஓடும். கரெக்டான ஆயில் சப்ளை இல்லாதப்போ இந்த இருக்கு பார்த்தீங்களா பின்னு, இதோட அந்த பேரிங் ஓடுறதுக்கு தகுந்த சேஃபில் இந்த இடம் கட் பண்ணி லைட்டாக தேய்மானம் அடைஞ்சிடும். நெக்ஸ்ட்டு இந்த பேரிங்கில் உள்ள பின்னெல்லாம் லைட்டாக தேய்மானம் அடைஞ்சு அந்த பின்னோட திக்னஸ் கம்மியாயிடும். நெக்ஸ்ட்டு இந்த கனெக்டிங் ராடில் இன்சைடு உள்ளேயும் அதே மாதிரி தேய்மானம் அடைஞ்சிடும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் பேரிங் போட்டு அசம்பிளில் இருக்குது இப்போ அசம்பிளில் இருக்குது அப்படின்னா வண்டி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்ப இது இந்த மாதிரி ஷேக் ஆகும். டக்கு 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 பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ஷேக் ஆகும். டக்கு டக்கு டக்குன்னு இது மாதிரி ஷேக் ஆகும். இதனால் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறப்ப டங்குன்னு ஒரு சத்தம் வரும். நெக்ஸ்ட்டு இதை இன்னொரு வகையிலையும் கண்டுபிடிக்கலாம். இப்படி கிராங்க் ஷாஃப்ட்டை பிடிச்சிக்கிட்டு இப்படி தட்டினீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும். அதன் மூலமாக கிராங்க் ஷாஃப்ட் டேமேஜ் ஆகிடுச்சுங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த பின்னு ஒரு 2-3 தடவை தான் இந்த கிராங்க் ஷாஃப்ட்டை ரெடி பண்ண முடியும். 3 தடவை ரெடி பண்ணலாம்னு நினைக்கிறேன். 3 தடவை ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு வரும், அடுத்து ஒரு தடவை ரெடி பண்ணலாம்னு நினைக்கிறேன். 3 தடவைக்கு மேலே இந்த கிராங்கோட அவுட்ரு இந்த பெல்லு டேமேஜ் ஆகிடும். டேமேஜ்னால் எப்படி சொல்கிறேன்னா அகண்டுக்கிட்டே வந்துடும். இது நம்ம வெல்டு பண்ண போகிறதில்ல, ஸ்க்ரூ பண்ண போகிறதில்ல. புதுசாக இது கொஞ்சம் பெருசான பின் எடுத்து இதில் அடித்து இறக்குவாங்க. ஹைட்ராலிக் ப்ரெஸ் மூலமாக இறக்குவாங்க. இதனால் கொஞ்சம் இது ஓப்பன் ஆகி உலாண்டுக்கிட்டே வரும். இதை நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு 3 சைஸுக்கு மேலே வேறு பின்னை அடிக்க முடியாது. சின்ன பின்னு போட்டாலும் லூஸாக இருக்கும், அந்த லாஸ்ட்டு 3ஆவது சைஸ் பின்னை போட்டாலும் லூஸாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு ஃபால்ட்டு. கரெக்டாக 3 சைஸுக்கு மேலே கிராங்க் ஷாஃப்ட் ரெடி பண்ண முடியாது. அதனால் கிராங்க் ஷாஃப்ட் நீங்கள் பழசு வாங்கி போடுறீங்க அப்படின்னா கரெக்டான சைஸ் ஸ்டாண்டர்ட் சைஸில் இருக்க கிராங்க் ஷாஃப்ட்டாக வாங்கி ரெடி பண்ணி போடுங்க. இல்லைனா 3 சைஸுக்கு மேலே அதை ரெடி பண்ண லேத்தில் கொடுக்குறது நீங்கள் வேஸ்ட்டு. புது கிராங்க் ஷாஃப்ட் மாற்றுறது தான் பெட்ரு. அதனால் கிராங்க் ஷாஃப்ட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஆயிலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி இன்ஜினை பாதுகாத்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் தான். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.